வணக்கம் நண்பாஸ். ஜெர்மன் டெக்னாலஜில ஒரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் பார்க்கலாமா? வாங்க. இதோட கெபாசிட்டி 187 லிட்டர், 3 ஸ்டார் ரேட்டிங் வரும். 1 இயர் ஃபுல் வாரண்டியோட வந்துரும். 10 வருஷம் கம்பல்சரி வாரண்டியும் உண்டு. இதுல இருக்கிற ஆப்ஷன்ஸ் பார்த்தா நார்மல் சைஸை விட பெரிய சைஸ்ல ஃப்ரீசர் இருக்கும். அதுக்கு கீழே சில்லர். இதுல 1 லிட்டர் பாட்டில் 4 வச்சுக்கலாம். இதோட வெயிட் தாங்குற அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும். அதுக்கு கீழே இருக்கிற வெஜிடபிள் பாக்ஸோட கெபாசிட்டி 17 லிட்டர். 1 வீக் வரைக்கும் காய்கறி ஃப்ரெஷ்ஷா இருக்கும். டோர்ல பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வச்சுக்கிற மாதிரி சின்ன சின்ன ரேக்ஸ் 4 இருக்கும். இந்த பெரிய ரேக்ல 2 லிட்டர் பாட்டில் 4 வச்சுக்கலாம். அப்படியே பேக் சைடு பார்த்தோம்னா இதோட கண்டென்சர் காயில் க்ளோஸ்டு டைப்பா கொடுத்திருப்பாங்க. சோ செவுத்து ஓரமா ஃப்ரிட்ஜ் நல்லா ஒட்டி வச்சுக்கலாம். டிசைன் பார்த்தா ஃப்ரண்ட்ல மிரர் ஃபினிஷிங் வரும், சைடுல லெதர் ஃபினிஷிங் வரும். இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் மதுரை பிரான்ச்ல மட்டும் தான் இருக்கு. வேணுங்கிறவங்க நம்ம விஜய் எலக்ட்ரானிக்ஸ்க்கு விசிட் போடுங்க நண்பாஸ்.